அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதா சவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கார்த்திகை ஸ்நான விசேஷத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகை ஸ்நானம் அப்படின்றது வருடத்திற்கு ஒரு முறை 30 நாட்களும் நாம் செய்கின்ற ஸ்நானம். இதன் மூலமாக கிரக தோஷங்கள் என்பது விலகி முன்ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள் அப்படின்றது குறையும். எப்பொழுது பாவங்கள் குறைகின்றதோ அப்பொழுது நமக்கு கஷ்டங்கள் என்பது குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது ஏற்படும். எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் நட்சத்திரங்கள் இருக்கும்போது இந்த ஸ்நானத்தை செய்யணும் அப்படின்னு நம்முடைய தர்மசாஸ்திரங்கள் சொல்லுது. காவேரி நதியில் செய்வது சிறப்பானது. வாபி கூப்ப தட்டாகைஸ்ய அப்படின்னு சொல்லுது. அதாவது நதிகளில் செய்வது, குளங்களில் செய்வது, ஏரிகளில் செய்வது, அடுத்து கோபாதம் மண்ணில் பதியும் போது அதில் தண்ணீர் நிற்கும் இல்லையா, அந்த இடத்திலாவது நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய புராணங்கள் சொல்லுது. தீபாவளி என்று நாம் சொல்லியிருப்போம், எண்ணெயில் மகாலட்சுமி தாயாரும் ஜலத்தில் கங்கையும் இருப்பதாக. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தண்ணீரில் விஷ்ணு பகவானினுடைய சாநித்தியம் அப்படின்றது இருக்குமாம். சந்திர பகவானினுடைய அந்த சக்தி முழுவதும் தண்ணீர் பெற்றுக்கொள்ளுமாம். எப்பொழுதுமே தண்ணீருக்கு அதிகப்படியான ஞாபக சக்தி அப்படின்றது இருக்கும். அந்த ஓஷதி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பிம்பத்திலிருந்து வருகின்ற அந்த அமிர்த கிரணங்களை இந்த தண்ணீர் இழுத்து கொள்ளும். அதில் நாம் ஸ்நானம் செய்யும்போது உடலும் சரி மனசும் சரி ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் அறிவியல் காரணமும் உண்டு. இதுதான். அதனால் உடலையும் மனசையும் நாம் சரிவர இயக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னா இந்த கார்த்திகை ஸ்நானம் அப்படின்றது சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த மாதிரி இடங்களில் செய்யணும். இந்த மாதிரி இடங்களில் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா வீட்டிலாவது நாம் இந்த ஸ்நானத்தை மேற்கொள்ள வேண்டும். எப்படி செய்யணும் அப்படின்னா வெந்நீரில் குளிக்கக்கூடாது, பச்சை தண்ணீரில் தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தர்மசாஸ்திரங்கள் சொல்லுது. உடல்நிலை சரியில்லை, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, வயதாயிடுச்சு, கர்ப்பிணிகள், சின்ன குழந்தைகள் இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர்கள் அதாவது வெந்நீரில் குளிக்கலாம். ரொம்ப சூடாக இல்லாமல் லைட்டாக சூடு பண்ணி குளிக்கலாம். எங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் உங்களுடைய உடம்பை பார்த்து கொள்வது சிறந்தது. மாதம் முழுவதும் முடியல அப்படின்னாலும் பௌர்ணமி என்று 2 ஏகாதசிகள், அப்புறம் நாக சதுர்த்தி வருகின்ற நாட்கள், அடுத்து இந்த மாதிரி இந்த கார்த்திகை மாதங்களில் வருகின்ற சிறப்பான நாட்களிலாவது குளிக்க வேண்டும். 30 நாட்களும் எவரொருவர் கார்த்திகை ஸ்நானத்தை நட்சத்திரங்கள் இருக்கும்போது செய்து தீபத்தை ஏற்றுகிறார்களோ அவர்களுடைய முழுமையான பாவங்களும் பொசுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த கார்த்திகை ஸ்நானம் அப்படின்றது சிறப்பு. இந்த ஸ்நானத்தை நாம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு முறை நாம் சென்று ஸ்நானத்தை செய்து கொண்டு வர வேண்டும். அடுத்து நாம் சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு தெய்வத்தின் எதிரில் அமர்ந்து நான் கார்த்திகை ஸ்நானம் செய்கின்றேன் அப்படின்னு சங்கல்பம் சொல்ல வேண்டும். சங்கல்பம் தெரியல அப்படின்னாலும் மனசார இறைவனிடத்தில் கார்த்திகை ஸ்நானமாக நான் இதை செய்கின்றேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாத்ரூம் போயிட்டு சோப்பு கீப்பு எதுவும் போடாமல் கண்ட ஸ்நானத்தை செய்து கொள்வது சிறப்பு. முதல் நாள் தலைக்கு குளிக்கணும். பர்வ தினங்கள் அதாவது பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் தலைக்கு குளிக்கணும். மற்ற நாட்களில் கண்ட ஸ்நானம் கழுத்து வரை ஸ்நானம் செய்தால் போதுமானது. இந்த மாதிரி 30 நாட்களும் செய்யும்போது செய்து பாருங்க. அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்றத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. அவ்வளவு சிறப்பானது இந்த கார்த்திகை ஸ்நானம். பல வருடங்களாக நான் செய்து வரேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ரொம்பவே சிறப்பானது. பல பாவங்கள் நம்மை விட்டு அகன்று விடும். நிறைய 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 முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதை நீங்களே பார்ப்பீங்க. அதனால் முடிந்தவரை அனைவருமே இந்த கார்த்திகை ஸ்நானத்தை செய்ய வேண்டும். இந்த கார்த்திகை மாதத்தில் அனைத்து பூஜைகளும் நீங்கள் ஆச்சரிக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் எந்த வருடமே இல்லாத இந்த வருடத்தில் இந்த மாதிரி வீடியோக்களை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி நாம் செய்யும்போது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைக்கப்பட்டு நம்ம கஷ்டப்படுறோம் இல்லையா, உடல்நிலை சரியில்லை, குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, பணம் இல்லை, கஷ்டப்படுறோம், கடன்கள் இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கலை, இப்படியெல்லாம் நாம் கஷ்டப்படுறோம் இல்லையா, இந்த கார்த்திகை ஸ்நானத்தை செய்து பாருங்கள். இந்த மாதிரி எந்த பிரச்சனை
யோசனையுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவ்வளவு சிறப்பானது இந்த கார்த்திகை ஸ்நானம். அதனால் இந்த கார்த்திகை ஸ்நானத்தை முடிந்தவர்கள் முடிந்த அளவு செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் அந்த பகவான் அளிப்பார். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இந்த கார்த்திகை ஸ்நானத்தை முடிந்தவரை நீங்கள் ஆறுகளில், குளங்களில், ஏரிகளில் செய்ய பாருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே நாம் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. செய்யாமல் இருப்பதை விட ஏதோ ஒன்று செய்தாலே நமக்கு அந்த இறைவன் அவர்களுடைய அருளை நமக்கு தருவார். அதனால் எல்லாருமே கார்த்திகை ஸ்நானத்தை செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க, அல்லது வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களும் செய்து பயன் பெறட்டும். மற்றும் ஒரு அற்புதமான வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா சரணம்.